போன செஷன்ல என்ன அத்தியாயம் பார்த்தோம்? போன கிளாஸ்ல யாரு யாருக்கு ஞாபகம் இல்லையா? எந்த அத்தியாயத்துல இருக்கோம் நம்ம? என்ன அவ்வளவு சைலண்ட் ஆயிட்டீங்க எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. ஓகே, பத்மராஜ மாதாஜி நீங்க சொல்லுங்க, எந்த சாப்டர்ல நான் இப்போ இருக்கோம் காஃபி நம்ம? படிக்கிறது. நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். எந்த சாப்டர்ல இருக்கோம் நம்ம? பிரபுஜி ஒரு நிமிஷம் பிரபுஜி. என்ன அது இல்ல யாருமே மறந்து போயிட்டீங்களா? எல்லாருக்கும் எல்லாரும் மறந்துட்டீங்களா எந்த சாப்டர்ல இருக்கோன்ட்டு? ஓகே, நான் எப்பவும் சொல்ற மாதிரி நம்ம இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே நீங்க நம்ம என்ன பார்த்தோன்ட்டு ஒரு வாட்டி குயிக்கா படிச்சு பாருங்க. ஓகே, நம்ம எடுக்கிறது எப்படியும் வந்து 9-10 ஸ்லோகங்கள் தான். அது பார்க்கணும். அதே மாதிரி வரதுக்கு முன்னாடி அடுத்த 10 ஸ்லோகம் என்னன்னு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஓகே. ஓகே, நம்ம 13வது அத்தியாயத்துல நம்ம இருக்கோம். ஓகே, ஸோ நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர்ஸோட ஆரம்பிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपीश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கம். சொன்ன மாதிரி நம்ம எந்த சாப்டர்ல இருக்கோம் இப்போ? க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோக. எத்தனாவது சாப்டர் அது? 13. 13 சாப்டர். ஓகே, ஸோ நம்ம அந்த 13 சாப்டர்ல எப்படி அது செக்ஷன்ஸ் எப்படி பிரிச்சிருக்கோம் பார்க்க போறோம்னா, முதல் இதுல வந்து 1ல இருந்து 7 வரைக்கும் பார்க்கும்போது அறிவுத்திறம் வாய்ந்த கேள்விகள் யாரு கேட்கிறா? அர்ஜுனர் கேட்கிறாரு. ஓகே, அதுல 8ல இருந்து 12 வரைக்கும் ஞானம் எப்படி அடைவது அப்படின்ட்டு அது வந்து கிருஷ்ணர் விவரிக்கிறார். அப்புறம் 13ல இருந்து 19 வரைக்கும் ஆத்மா பரமாத்மா பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் வந்து 20ல இருந்து 26 வரைக்கும் அனுபவிப்பாளர் யார் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் கடைசியில் 27 35 ஞான சக்ஷுஷா. சக்ஷுஷானா வந்து விஷன், திருஷ்டி, ஞான திருஷ்டி பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம போன செஷன்ல வந்து 13 இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? 13 ஸ்லோகங்கள் வரைக்கும் பார்த்தோம். ஸோ இந்த 6 கேள்விகள் என்னன்னு யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? இந்த 6 கேள்விகள் என்ன? அர்ஜுன் என்ன கேட்கிறாரு?
ஹரே ஞாபகம் கிருஷ்ணா. இல்லையா? களம் என்றால் என்ன? களத்தை ஹரே கிருஷ்ண பிரபு. அறிபவன் யார்? ம். ஞானம்னா என்ன? நேயம்னா என்ன? ம். அதெல்லாம் Right. So, பிரகிருதி ஃபர்ஸ்ட் பிரகிருதி என்னால் என்ன, அப்புறம் அடுத்தது புருஷ அப்படின்னா என்ன. பிரகிருதினா பொருள், இயற்கை இல்லையா, இயற்கை நேச்சர் அப்படின்னு சொல்றோம் நம்ம. புருஷா யார், அனுபவிப்பாளர் இல்லையா. அப்புறம் க்ஷேத்ரா, க்ஷேத்ரானா உடல், சரீரம், பிளே ஃபீல்டு இல்லையா. அப்புறம் க்ஷேத்ரஞா, அது உடலை பார்வையாளர், அனுபவிப்பவர் யார். அது நம்ம பார்த்தோம். ரெண்டு அனுபவிப்பாளர் இருக்காங்க. ஒன்று அந்த உடலுக்கு சொந்தம் வந்து அது இந்த உடலுக்குள்ள அந்த ஆத்மா இருக்கோ, அந்த உடலை அனுபவிக்க அந்த ஜீவாத்மா. ரெண்டாவது யாரு, பரமாத்மா இல்ல, எல்லா உடல்களிலும் நிறைந்திருக்கிறார் அவர். ஸோ க்ஷேத்திரஞா பார்த்தோம். அப்புறம் ஞானம் என்றால் என்ன, அறிவு இல்லையா. க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஞாவை பற்றி புரிந்து கொள்வது. க்ஷேத்திரம் என்ன, ஒரு உடல். க்ஷேத்திரஞா அந்த உடலை மட்டும் தெரிந்தவர் வந்து அந்த க்ஷேத்திரஞா ஒண்ணு நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா. அது அந்த ஆத்மா. இன்னொரு க்ஷேத்திரஞா யாரு, கடவுள். ஓகே. ஸோ அந்த எல்லா க்ஷேத்திரங்கள், எல்லா இது உடல்களை பற்றி என்ன நடக்குது, பிரபஞ்சத்தை பற்றி எல்லாம் தெரிகிறது பகவானுக்கு. அதுதான் பரமாத்மா, எல்லாவற்றிலும் எங்கும் நிறைந்துள்ளார் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் நேயம் அப்படின்னு என்ன, அறிவில் இலக்கு என்ன அப்படின்னா பரமாத்மா அடைவது, பகவானை அடைவது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஓகே. ஸோ இது நம்ம நான் வச்சிருக்கோம். இப்போ நம்ம 14 இருந்து இப்போ நம்ம செஷன் ஆரம்பிக்கலாம். ஷேர் பண்றேன் ஸ்கிரீனை. ஒரே ஒரு மினிட் டிஸ்டர்பன்ஸ், ஒரே ஒரு மினிட். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இப்போ உபபிரிவு செக்ஷன், இந்த இந்த உபபிரிவில் என்ன பார்க்க போறோம்னா, பதம் 14 இருந்து 18 வரைக்கும் என்ன, அது என்ன டாபிக் அப்படின்னா பரமாத்மாவின் குணங்கள். பரமாத்மா யாரு, பரமாத்மா குணங்கள் என்ன, இதெல்லாம் பார்க்க போறோம். ஸோ 14 யாரு வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் பிரபுஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வதः பாணி பாதம் தத் சர்வே சர்வே தோ ஆஷிஷிரோ முகம் சர்வதः ஷரிதிமல் லோகே சர்வம் ஆவருத்திய திஷ்டதி. அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14வது படிக்கிறோம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுதான் படிச்சாச்சு இல்லையா. ஓகே. ஸோ இதோட ஓகே, தேங்க்யூ. ஸோ என்ன அதில் சொல்கிறோம், பகவானை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் இல்லையா. 14 இருந்து 18 வரைக்கும் சொன்னோம் இல்லையா. பகவானை பற்றி என்ன முதல்ல என்ன தெரிஞ்சுக்கிறோம் இப்போ, அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகின்றார். அப்படின்னா என்ன, அவர் வந்து எல்லா இடத்திலும், பரமாத்மா வந்து எல்லா ஜீவாத்மாவுடனும் பரமாத்மா இருக்கிறார். அது நமக்கு தெரிந்ததே இல்லையா. அதே மாதிரி உயிர் உள்ளவையும் சரி, உயிர் எல்லாத்தவரும் எல்லாவற்றிலுமே பரமாத்மா வந்து, தட் இஸ் பகவான் வந்து நிறைந்துள்ளார். ஸோ அவர் வந்து எந்த ஜீவாத்மாவையும் தனியா விட்டுறதில்லை, அவரு கூட இருக்கார் அவரு. அதனாலதான் நமக்கு தெரியும் சிலதெல்லாம் நம்ம வந்து செய்யறதுக்கு முன்னாடி உள் மனசுல ஏதோ சொல்லுதுன்னு சொல்றோம் இல்லையா. அது பரமாத்மா நம்ம கிட்ட எச்சரிக்கிறார், இல்லை நம்மளை வந்து வழிகாட்டுறாரு, நம்மளை காக்கின்றார். இதெல்லாம் நடக்குது. ஸோ பரமாத்மா எல்லா இடத்துலையும் இருக்கிறார். ஸோ அதனால அவருடைய கரங்கள், கால்கள், கண்கள், முகங்கள்
அவர் எல்லா இடத்திலும் அவர் நிரம்பியுள்ளார். அதான் நேத்து நம்ம மாதாஜி பிரபுஜி வந்து ஒரு கேள்வி கேட்டார், எப்படி அவரு எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அது அவருடைய ஆற்றல். பிரபுஜி இன்னொரு கேள்வி நேற்று கேட்டாரு, என்ன அஜிங்கிய சக்தி என்றால் என்னன்ட்டு. இந்த அஜிங்கிய சக்தின்னு நார்மலி சொல்றது என்னன்னா அவருடைய கம்ப்ளீட் அளவு, எல்லையற்ற ஆற்றல், அளவு கடந்த ஆற்றல். அதுதான் வந்து அஜிங்கிய சக்தி அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா அஜிங்கிய சக்தி அப்படின்னா 3 தரமா நம்ம நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணோம். அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, அதே மாதிரி ததா சக்தி. சொல்லுவாங்களே இன்டர்னல் பொட்டன்சி, அதான் அந்தரங்க சக்தி சொல்றோம். எக்ஸ்டர்னல் பொட்டன்சி பகிரங்க சக்தி, ததா சக்தி மார்ஜினல் பொட்டன்சி. அதுதான் நம்ம மனிதர்கள்ல உருவாகுது மார்ஜினல் பொட்டன்சி. மார்ஜினல் பொட்டன்சியில் இருக்கு நம்ம மனிதர்கள் எல்லாம், உயிர்வாழிகள் எல்லாம் அந்த அந்தரங்க சக்தியினுடைய பார்ட்டு தான். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் நாம் தோன்றி உள்ளதுனால இந்த முக்குணங்கள், பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த முக்குணங்கள் நம்ம மேல ஆதிக்கம் செலுத்த முடியும். அதனாலதான் அது வந்து நம்ம வந்து ததா சக்தின்னு சொல்றோம். உண்மையான நிலை என்ன? அந்தரங்க சக்தி. ஆனால் நம்ம வந்து இந்த பகிரங்க சக்தியும் நம்மளை தீண்டக்கூடிய நிலைமையில் உள்ளதுனால அது வந்து ததா சக்தி அப்படின்னு சொல்ல, மார்ஜினல் பொட்டன்சி. அதுதான் நம்ம இந்த ஓம். எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம். ஓமை எப்படி ஒரு கடல் இருக்கு, கரை இருக்கு. அந்த கரைக்கும் கடல்லையும் என்ன, அந்த அலைகள் அடிக்குது இல்லையா, அந்த அந்த நனைவு நிறைந்த அந்த இந்த நிலம் இருக்கிற பாகம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம வந்து மனிதர்கள், அது உயிர்வாழிகள். உயிர்வாழிகள்னா மனிதர்கள் அப்படின்னு பார்த்தோம். தான் ததா சக்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ எங்கு நிறைந்திருக்கிறார். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்க இந்த லெவல் 3 போகும்போது உபனிஷத் படிப்பீங்க, ஈசோபனிஷத். அந்த ஈசோபனிஷத்துலயும் வந்து மந்த்ரா 4 மந்த்ரா 5லயும் இதே தான் சொல்றாங்க. தட் இஸ் கடவுளுடைய அன்லிமிட்டெட் பொட்டன்சி. அன்லிமிட்டெட் பொட்டன்சி அப்படின்னா அளவு கடந்த ஆற்றல். என்ன, அவர் வந்து எங்க வீட்டு இருக்கிறார்? கோலோக தாவனத்தில் இருக்கிறார். பின் எப்படி இங்க வருகிறார் அப்படின்னா அவரால், அவருடைய இந்த இன்டர்னல், அவருடைய பொட்டன்சினால அவர் எங்கும் வருவார். அதனால்தான் நம்ம பிரசாதம் படைக்கும் போதும் பகவான் எப்படி உண்ணுகின்றார் அப்படின்னா அவரால் முடியும். அது பிகாஸ் அவருடைய இன்டர்னல் பொட்டன்சினால அவர் அதை சீவரிக்க முடியும். அதே மாதிரிதான் நேற்று நம்ம பார்த்த கேள்வி, 16,000 வந்து அவருக்கு வந்து மனைவிமார்கள் உண்டாங்க. அப்படி இருந்தும் எல்லாருக்கும் வந்து அவர் அவர்களுடன் இருக்கிற மாதிரி அவருக்கு தோன்றுகிறது. எப்படி அப்ப அது அவருடைய பொட்டன்சினாலதான். அதே மாதிரிதான் கோலோக இந்த இந்த இதை பத்தியும் பார்த்தோம் நம்ம இல்லையா. ஸோ இந்த டோட்டல் இது பொட்டன்சி வந்து பகவானுடையது, எங்கும் நிறைந்திருக்கிறது, அவரால் வந்து எல்லாம் முடியும் அப்படின்ட்டு சொல்றார். ஏன்னா அவர் எல்லாவற்றிலும் பரவியுள்ளார் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா. கோவர்தன மலையில இந்த சின்ன வயதுல இருந்து சின்ன குழந்தையா இருக்கிற நிலையிலே அவரால் இருக்க முடியும். அந்த ஆற்றல் அவரால் தான் முடியும். நமக்கு என்னன்னு தெரியும். நமக்கு எப்படி அவருக்கு பகவானுக்கு நிகர் யாரும் இல்லை, அவரை மேலும் யாரும் கிடையாது. அவர்களிருந்து தான் எல்லாம் உருவாகி இருக்கின்றன. ஸோ அதனால அவருக்கு இருக்கிற பொட்டன்சி வந்து அன்லிமிட்டெட் பொட்டன்சி. அவரை நம்ம ஒரு சராசரி மனிதனை நம்மள மாதிரி அவரை வந்து எடை போடக்கூடிய கூடாது அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. அதனாலதான் அவர் தனது தெய்வீக உலகில் எப்பொழுதும் லீலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் அவர் எங்கும் பரவிடாது. நம்ம பிரம்ம சம்ஹிதையிலேயே அதை சொல்லுது, 5.37 அதான் அவங்க சொல்றாங்க. ஸோ நம்ம ஜீவாத்மாக்களால் மற்றும் தங்கள் கரன்கள், கால்கள், கண்களை வந்து எல்லா இடத்துலையும் நீட்டிக்க முடியாது. ஆனால் பகவானால் அது முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கறோம். எப்படி அது அவருடைய அந்த பொட்டன்சியினால அவர் எல்லா இடத்திலும் பரவி இருக்க முடியும், எல்லா இடத்திலும் நினைத்த பொழுது நொடி பொழுதில் அவர் இருக்க முடியும் அப்படின்ட்டு நம்ம ஸோ அவரே வர வேண்டிய இருக்குமா? வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஆற்றல், அது அவர் ஆற்றல் வந்து எல்லா இடத்திலும் பரவ முடியும், அவரால் பரத்த முடியும் அப்படின்ட்டு நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ 15 படிங்க மாதாஜி. பிரபுஜி ஆரம்பிச்சு படிங்க. ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர்ல படிங்க மாதாஜி. பாக்யலட்சுமி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க படிச்சிருங்க மாதாஜி, அவங்க இல்ல. हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. सर्वेन्द्रिय गुणापाशं सर्वेन्द्रिय विवर्जितम् असक्तं सर्वभूतैव निर्गुणं गुणभोक्तु च
எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இப்போ என்னாவதுல இந்த நமக்கு தெரிகிறது, எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இல்லை, எல்லாம் அவரில் தான் தோன்றுகிறது, எல்லா எனர்ஜியும் அவரில் தான் தோன்றுகிறது. ஸோ எல்லா சென்சஸ் இல்லை, எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் யார்? அவர் தான். இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அப்படின்னா என்ன? அவர் வந்து இந்த ஸ்பெசிஃபிக்கா வந்து இந்த புலன்கள் வந்து அவருக்கு அது தேவை கிடையாது. ஏன்னா அவர் எல்லாற்றிலும் வந்து வீற்றிருக்கின்றார். ஸோ அவரே அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். எல்லா உயிர் வாழிகளும் அவர்கள் தான் தோன்றுகிறது, அதை பராமரிப்பவரும் அவரே தான். அதே மாதிரி அவ்வியக்த அந்த பிரளய காலத்தில் அந்த எல்லா உயிர்களும் மடிந்து போவதும் அவரால் தான். ஸோ நம்ம சொல்ல ஆக்கல், காத்தல், அழித்தல் 3 செயல்களும் அவர் தான் செய்கின்றார். அவர் இப்படி இருப்பினும் பற்றற்றவராக அவர் உள்ளார். எதுவும் அவரை பாதிப்பதில்லை. அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இந்த முக்குணங்கள் வந்து அவரை தீண்டாது. அவர் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். ஒரு ஜெயில் இருக்கு. அந்த ஜெயில் இருக்க கைதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஜெயிலருக்கு அந்த ரூல்ஸ் பாதகமா? கிடையாது. ஏன்னா அந்த ஜெயிலர் தான் அந்த ஜெயிலையே பராமரிக்கிறார். ஸோ இந்த துக்காலயமான இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு ஜெயில் தான் இல்லையா? ஸோ இதை பராமரிப்பவர் யாரு? பகவான் தான். இந்த ஜெயிலை உண்டாக்கியவர் யாரு? பகவான் தான். ஸோ அதனால வந்து இந்த ரூல்ஸ், இந்த முக்குணங்கள், இதெல்லாம் மாயை எல்லாம் அவரை வந்து தொடாது. ஏன்னால் எல்லாம் அவரில் தான் உருவாகி உள்ளன அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவர் இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களும் அவரே எஜமானர். இப்ப சொன்ன மாதிரி எல்லாவற்றுக்கும் அவரே எஜமானர் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பகவானுடைய புலன்கள் எல்லாம் தெய்வீகமானவை. எல்லா புலன்களுக்கும் மூல காரணமும் பரமாத்மாவே. இருப்பினும் அவர்கள் புலன்கள் ஜட கிடையாது. அப்படின்னா இந்த ஜடம், இந்த உடம்பு நம்மள மாதிரி வந்து கையினால் தான் ஒரு காரியத்தை செய்யணும், கண்ணால் தான் பார்க்கணும் கிடையாது. எந்த உறுப்பு எந்த விதமான புல காரியங்களையும் அது செய்யும். அது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். with any part of his body he can perform anything else. அது நம்ம இதேதான் நம்ம ஈசோபனிஷத்துக்கு படிக்க போறோம். நீங்க வந்து லெவல் 3 அதெல்லாம் டீட்டெயிலா படிப்பீங்க. ஓகே. முழுமுதற் கடவுள் எப்பொழுதும் தெய்வீகமானவர். அவரது தலை, முகம், கரங்கள், கால்களை நம்மால் காண முடியாவிட்டாலும் அவருக்கு உண்டு. தெய்வீக நிலைக்கு உயர்வு பெறும் பொழுது நம்மால் பகவானுடைய உருவத்தை காண இயலும். அதுதான் வந்து நம்ம வந்து சொல்லுவாங்க. தட் இஸ் ஒரு தூய பக்தன் சொல்லுவான், பகவானே உன்னுடைய இந்த ஒளி இருக்கு இல்லையா, அவர் உடம்புல இருந்து இந்த ஒளி வருது இல்லையா, பிரம்ம ஒளி, பிரம்ம ஜோதி சொல்றோம். ஒளியை அகற்றி உன் உருவத்தை எங்களுக்கு காண்பிப்பாயாக அப்படின்ட்டு உயர்ந்த பக்தர்கள் கூட அதுதான் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம ஈசோபனிஷத்துல படிக்க போறோம். நம்ம ஃபர்தரா லெவல் 3 இன்னும் டீட்டெயிலா இருக்கும். ஸோ பரமாத்மா எப்படிப்பட்டவர்? வந்து நடுநிலையானவர். எல்லாரும் அவருக்கு சமம் தான். ஆனா பக்தர் அவர்களுக்கு இன்னும் ரொம்ப வேண்டப்பட்டவராக திகழ்வார்கள். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அதாவது டிட்டாச்சா இருப்பார். அவர் எல்லாருக்கும் சமமாக இருப்பார். ஸோ பரமாத்மா வந்து எப்படி பகவான் தோன்றும் போது தமது சுய உருவில் தமது அந்தரங்க சக்தியின் மூலம் தோன்றுகிறார். இதை நம்ம நேற்று பார்த்தோம். எப்படி வந்து அவர் எல்லா இடத்திலும் வீற்றிருக்கின்றார்? அவருடைய அந்தரங்க சக்தி. அவர் அவதாரமாக எடுக்கும்போது அங்கிருந்து வர அவருடைய அந்தரங்க சக்தியிலிருந்து தான் அவர் அந்த அவதரிக்கின்றார். பகவான் முற்குணம் அப்படின்னா எந்த குணமும் அவருக்கு வந்து அவரை வந்து அவரை கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனது குணங்களை சிருஷ்டித்ததே அவர் தான். ஸோ முக்குணங்களுக்கு அவர் எஜமான. அதனால வந்து ஜட குணங்கள் அவரை தீண்டாது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இதுல நமக்கு என்ன தெரியுது? பரமாத்மாவின் பண்புகள் அப்படின்னா நம்ம மனசுல நமக்கு வச்சுக்கணும். எங்கும் நிறைந்தவர், உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் அவர்தான். புலன்களை தோற்றுவாய் இல்லையா, புலன்களில் தோற்றுவாய். ஆனால் அவருக்கு புலன்கள் இல்லை. எல்லா புலன்களும் அவர்கிட்ட தான் வந்திருக்கு. ஆனா அவருக்கு ஸ்பெசிபிக்கா எந்த புலன்கள் அப்படின்ட்டு எதுவும் கிடையாது.
ஸோ ஆன்மீக புலன்கள் உண்டு. மிக உயர்ந்த நபர். ஆத்மாக்கள் புலன்களை தோற்றுவாய். இருந்தா எல்லா ஆத்மாக்கள் புலன்களும் தோன்றியது அவர்களிடம். ஸோ பிளவுகள் அற்றவர். அனைவரும் இதயத்திலும் வீற்றிருக்கு. பரமாத்மா எங்க இருக்கு? எல்லார் இதயத்திலும் பரமாத்மா வீற்றிருக்கின்றார். எல்லா ஜீவாத்மாக்களுடனும் பரமாத்மா ஒன்று வீற்றிருக்கின்றார் அப்படின்ட்டு நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும். 16 வாசிங்க. கண்மணி மாதாஜி வாசிக்கிறீங்கன்னா வாசிங்க, இல்லனா பாக்யலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்கன்னா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பகிரந்தானாம் அச்சரம் சரம் ஏவச்ச சூஷ்மமத்வாத் தத் அவிஜ்ஞேயம் தூரஸ்தம் சாந்திகே சதத். ஹரே கிருஷ்ணா. பொருள் வாஸ்தவ மாதாஜி. ஆமா மாதாஜி வாசிங்க வாஸ்தவ. மாதாஜி வாசிங்க. பரம உண்மை எல்லா உயிர்வாளிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் 16வது ஸ்லோகத்துல சொல்றார். அவர் பரம உண்மை இல்லையா? பரம அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? பகவானே இஸ் அப்சல்யூட் ட்ரூத், பரம உண்மை. எல்லா உயிர் வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார் இல்லையா? அவர் எல்லா இடத்திலும் பரவி உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் இருக்கிறார். அது நான் அப்போ சொன்ன மாதிரி நம்ம அசைவனா உயிர் வாழிகள் மட்டும் இல்லை, உயிரற்றவையிலும் நிறைந்துள்ளார். அவர் சூட்சமானவர். ஸோ என்பதால் ஜடப்புலன்கள் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். சூட்சமம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்களுக்கு தென்படாது. ஸோ பகவான் சூட்சமானவர். ஆனால் பார்த்தீங்கன்னா உத்தம பக்தர்கள், நல்ல உயர்ந்த பக்தர்களுக்கு அவர் தென்படுவார். எப்படி? அவர்களுக்கு திவ்ய திருஷ்டி கொடுப்பார் இல்லையா? நம்ம பகவத்கீதையிலே பார்த்துட்டோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும். சஞ்சயன் இங்க நடக்கிறதெல்லாம் திருதராஷ்டிரருக்கு சொல்றாரு. எப்படி? அவருக்கு திவ்ய திருஷ்டி கொடுத்துருக்காரு. யாரு? வியாசர் கொடுக்குறாரு இல்லையா? அதை வச்சு இங்க நடக்கிறதெல்லாம் அவருக்கு என்னன்னு தெரிகிறது. அதே மாதிரி அர்ஜுனனுக்கு இந்த விஸ்வரூபம் போன சாப்டர்ல பார்த்தோம், போதனுக்கு முந்தின சாப்டர்ல இல்லையா? அந்த விஸ்வரூபம் காமிக்கும் போது எப்படி பகவான் அர்ஜுனனுக்கு திவ்ய திருஷ்டி கொடுத்தார். அதனால பார்க்க முடிஞ்சது. இல்லாட்டி பகவானுடைய எல்லா அந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியாது. ஸோ பகவானை பார்க்க வேண்டும் என்றால் அவராகவே அதை விரும்ப வேண்டும். அது இல்லாமல் யார் எல்லாருக்கும் எப்பொழுதும் போய் பகவானை பார்க்க முடியாது. இதுல இருந்து நமக்கு தெரிகிறது. ஸோ அதனால அவரை காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். பகவானை அறிய வேண்டும் என்றால் என்ன? அதற்கு ஒரு குவாலிஃபிகேஷன், ஒரு தூய பக்தனா இருக்கணும். ஸோ பக்தி தொண்டில் நம்ம இறங்கினால் மட்டும்தான் பகவானை பற்றி தெரியும். ஆனா அறிவில்லாதவர்கள் மூடர்கள் என்ன, பகவான் இல்லைன்னு சொல்லுவாங்க. பகவானை பத்தி பல வியாக்கியானங்கள் சொல்லுவாங்க, சில ஆர்குமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு அது நாலேஜ்ன்றது கிடையாது. ஆனால் பக்தனுக்கு தான் அவரை பற்றி தெரியும் அப்படின்ட்டு நமக்கு இதுல இருந்து புரிகிறது. மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். அதுதான் இந்த மந்த்ரா 5 ஆஃப் ஈசோபனிஷத் அதான் சொல்ற தத்தூரே தத்தந்திக்கு அப்படின்ட்டு அந்த ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஸோ அது எப்படி? அதுலயும் இதான் சொல்லியிருக்காரு. பகவானுடைய இந்த ஆற்றல். அவர் தூரத்தில் கோலோக விருந்தாவனத்தில் வீட்டிருந்தாலும் கூட ஒரு க்ஷணத்தில் அவர் இங்கேயும் இருப்பார். அதே மாதிரி தான் நம்ம இது பார்த்தோம் நம்ம இல்லையா? இந்த பார்த்த எக்ஸாம்பிள் எல்லாம் 16,000 மனைவிமார்கள் இருக்கிறார். அவர் இந்த கோவர்தன மலையை கையில் இருந்து இருக்கும்போது அவர் என்ன பண்ணாரு? அங்க இருக்கிற எல்லா அந்த இவங்க எல்லாம் மறைத்தாங்க இல்லையா? பிரம்மா அந்த கோபர்களையும் அந்த பசுக்களையும் எல்லாம் மறைத்த பொழுதும் கூட அவர்கள் எல்லாம் மறையாத நிலையில் அவரவர்கள் வீட்டில் அவர் சென்றார். ஸோ யாருக்கும் அவர்களுடைய ஆப்சன்ஸே தெரியவில்லை. அதெல்லாம் எப்படி? பகவானுடைய அந்த ஆற்றல் தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஆற்றல் இருந்தால்தான் பகவான் இல்லையா? அந்த மாதிரி ஆற்றல் இல்லாதவர்கள் இப்போ நிறைய பேர் நான் தான் பகவான் எல்லாம் சொல்றாங்க. அவர்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு லீலை பண்ண முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஸோ அது என்னென்றால் அவங்க பகவான் கிடையாது, ஆர்டினரி பீப்புள் அவங்கெல்லாம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. பரமாத்மா பரமாத்மாவுக்கு அனைத்தும் அவரால் முடியும். எல்லாவற்றிலும் உள்ளும் புறமும் வீற்றுள்ளார். புலன்கள் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர்.
மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரும் அருகிலும் இருக்கின்றார் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சு. பதம் 13ல 17th ஸ்லோகம் சொல்லுங்க மாதாஜி, படிங்க. கண்மணி மாதாஜி படிக்கிறீங்களா? இல்ல கவிதா மாதாஜி படிச்சிருங்க. கவிதா மாதாஜி. கமலி மாதாஜி இருக்காங்கல்ல? ஹரே கிருஷ்ணா ஜி ஆனா ஹரே பண்ணல. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க ஹரே மாதாஜி. 17th ஸ்லோகம் படிங்க மாதாஜி. அவிபக்தம் ஷபூதேஷு விபக்தம் விவசஸ்திதம் பூத பூத் பூத வர்த்திர் வர்த்து சதஸ்யேயம் கிரசிஷ்ணு பிரபா விஷ்ணு ச. பிரபா விஷ்ணு ச. எல்லா உயிர்களுக்கும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராகவே இருக்கின்றார். அவரே எல்லா உயிர்வாளிகளையும் காப்பவர் என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம அதுதான் சொன்னோம்ல, அப்போ பார்த்த மாதிரி பரமாத்மா யாரு? அவர் படைத்ததும் அவரால் தான் முடியும், அவரால் தான் இயலும். படைத்தல் காத்தல் அவரால் தான் முடியும். அதே மாதிரி அழித்தலும் அவரால் தான். எல்லாம் பகவான் தான் செய்கின்றார் இல்லையா? ஸோ எல்லா உயிர்களுக்கும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். எப்படி நம்ம ஒவ்வொருத்தருடைய சொல்றோம் இல்லையா, எல்லா ஜீவாத்மாக்களுடனும் பரமாத்மா இருக்கிறார் அப்படின் போது நம்மளுடைய சாதாரண புலன்களுக்கு என்ன தோணும்? பரமாத்மா கொஞ்சம் பீஸ் இங்கே, கொஞ்சம் பீஸ் அங்கே, கொஞ்சம் பீஸ் அப்படி கிடையாது. அவர் எல்லாவற்றிலும் அவருடைய ஆற்றல் வழியாக நிறைந்துள்ளார். எல்லாவற்றும் அதுதான் நம்ம இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தோம். 16,000 மனைவிமாருடன் ஒன்றாக இருக்கிற நிலையா இருக்கட்டும், இல்லை இந்த கோவர்தன நதியில இவங்களை தட் இஸ் இந்த பசுக்களையும் இந்த கோபர்களையும் எல்லாம் பிரம்மா மறைத்திருந்த பொழுது அந்த பிரிவு அவர்களுடைய அந்த வீடுகள்ல சரி, அந்த பிரஜையில அந்த மாதிரி ஒரு பிரிவு இருந்த மாதிரியே மக்களுக்கு தெரியாத மாதிரி எங்கும் நிறைந்தும் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ எப்படி என்றால் அவருடைய ஆற்றல்னால, அவருடைய நம்ம எண்ணி கூட பார்க்க முடியாத ஆற்றல்கள்னால. ஸோ அவர் ஒருவராகவே இருக்கிறார். எல்லா உயிர் வாழ்களையும் காப்பவர் என்ற பொழுதும் அழிப்பவரும் தோற்றமும் அவர்கள் தான் நமக்கு வருகிறது அப்படின்னு நமக்கு இதுல புரிந்து கொள்ள வேண்டும். இதன் அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, தட் இஸ் இஸ் காட் அன்லிமிட்டெட் பொட்டன்சி அப்படின்ட்டு. ஸோ நம்ம மனதில் எண்ணி பார்க்க முடியாத அளவு கூட ஆற்றல் அவரிடம் உள்ளது. இப்போ இது ஒரு நம்ம ப்ராக்டிக்கல் பிரபுஜி பற்றி சொல்றீங்களே, நான் எப்படி அதை நம்புறது, எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னா, நம்ம கண் முன்னாடியே நடக்கிற ஒரு விஷயம். எப்படின்னா, இந்த சூரியன் இருக்கு. சூரியன் தோன்றும் பொழுது என்ன நினைப்போம், நம்ம இங்க இப்போ நம்ம சென்னையில சூரியனை பார்க்கும்போது சென்னையில தான் சூரியன் இருக்காருன்னு நினைக்கிறோம். இதே பெங்களூர்ல இருக்கட்டும், இல்லை இந்தியா விடுங்க, நீங்க அமெரிக்கால இருக்கட்டும், இல்லை மற்ற இடத்துல இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் சூரியன் இருக்கு. அப்ப எல்லாரும் சொல்ல சூரியன் இங்கதான் இருக்காரு, மற்ற இடத்துல சொல்ல முடியுமா? முடியாது. அதே மாதிரிதான் பகவானுடைய நிலையும். ஒரு சூரியனுக்கே ஒரு என்ன அது ஒரு இது இல்லையா, ஒரு பிளானட் இல்லையா, ஒரு சூரியனுக்கே எந்த மாதிரின்னா பகவானுடைய நிலை என்னன்னு நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் கதையோ இல்லை கட்டுக்கதையோ கிடையாது. இதெல்லாம் உண்மை. ஏன்னா இதுதான் அதோடைய அறிவு இருக்கிற பொழுது நமக்கு இது புரியும். இல்லாவிட்டால் புரியாது நமக்கு. ஏன்னா நம்ம மனதில் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு உயிர்வாழி ஒரு மனிதன், சராசரி மனிதன்னா நம்ம 4 வகையான மிஸ்டேக்ஸ் இருக்கு. அது யாரும் சொல்ல முடியுமா 4 வகையான மிஸ்டேக்ஸ் என்னன்ட்டு? நம்ம பார்த்துருக்கோம். 4 வகையான மிஸ்டேக்ஸ் என்ன? ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. பக்குவம் அடையாத புலன்கள், ஏமாற்றும் குணம் கொண்ட மனம், அஞ்ஞானத்தில் இருக்கும் புத்தி, தவறு செய்யக்கூடிய. அப்சல்யூட்லி வெல் செட். இது 4. ஸோ இது நம்ம இந்த எல்லா மனிதர்களுக்கும் அது உண்டு. அப்படி இருக்கும்போது மேஜர் நம்ம புலன்கள் ஒரு சின்ன இதுதான், நமக்கு ஒரு பொட்டன்சி தான் இருக்கு. ஸோ நம்ம புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அதனால நம்ம எந்த பகவானை பற்றி கேள்வி கேட்கறதோ இல்லை பகவானை பற்றி நம்ம ஒரு வியாக்கியானம் செய்யறதுக்கோ நமக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை, நமக்கு அந்த அறிவும் இன்னமும் கிடையாது.
உயர்ந்த பக்தர்களுக்கு தான் அது புலப்பட்டு அவர்கள் நமக்கு இந்த நம்மளுடைய வேதங்கள் வழியாகவும் உபனிஷத் வழியாகவும் எல்லாம் நமக்கு அளித்திருக்கிறார்கள். ஸோ அதனால நம்ம குருக்கள் சொல்றதை நம்ம கேட்டு அதன் மூலமா புரிஞ்சுக்கணும். தவிர நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நம்ம பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை நம்ம வேத தத்துவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கோ நம்மளால இயலாது. அதுக்கு நமக்கு எல்லாம் ஒரு ஜென்மம் பத்தாது. நம்ம எல்லாம் இப்பதான் பக்தின்னு என்னாவே தெரிஞ்சிட்டு இருக்கோம். அது முழுமையா கூட நம்ம இன்னும் நம்ம பக்தியில் ஈடுபடவில்லை இன்னும். ஸோ அதனால நம்ம நம்மளுடைய நிலையை புரிந்து கொண்டு பகவானை எப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நம்ம மனதில் வச்சுக் கொள்றது அதுதான் அறிவு. தவிர நம்ம வேதங்கள் கூறப்படுவதோ இல்லை நம்மளுடைய முனிவர்கள் நமக்கு அளித்துள்ள இந்த கிரந்தங்கள்ல இருந்து நமக்கு சொல்லப்படுகின்றவையோ இல்லை நம்மளுடைய குருக்கள் நமக்கு சொல்றதெல்லாம் நம்ம அதை எதிர்க்கவோ இல்லை நம்ம அதை சேலஞ்சு பண்றதுக்கோ நம்ம இன்னும் அந்த நிலைக்கு யாரும் வரவில்லை. ஸோ ஒரு அறிவு அப்படின்னு என்றால் நம்ம பகவானை புரிந்து கொள்ள முற்பட வேண்டும். அவருடைய ஆற்றலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா புரிந்து கொள்றது அவ்வளவு எளிது கிடையாது அப்படின்ட்டு நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பரமாத்மா ஒருபோதும் பிரிக்க முடியாது அப்படின்ட்டு தான் இதனுடைய சாராம்சம். 18 படிங்க பிரபு. மணிகண்டன் பிரபுஜி நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜோதிஷாம் அபுத்த ஜோதிஸ் தமஷ பரம் உச்யதே ஞானம் ஞேய ஞானகம்யம் கிருதி சர்வஸ்ய விசிஷ்டிதம். மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ. என்ன சொல்றாங்க? பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிலும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டுக்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். ஸோ அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிளியரா இதுல நமக்கு ஆன்சர்ஸ் வருது இல்லையா? என்ன? அவர் தான் எல்லாத்துலயும் இருக்கார். அவர் பிரகிருதி இல்லையா? பிரகிருதி, இந்த ஆன்சர் தெரியுது இல்லையா? பிரகிருதி. அதே மாதிரி என்ன? கஷேத்திரஞன் அவர் தான். அதே மாதிரி நேயம் அவர் தான் இல்லையா? ஞானம் அவர் தான். இது எல்லாவற்றுக்கு காரணமும் அவர் தான். இது நம்ம இந்த ஸ்லோகத்திலிருந்து கிளியரா புரிகிறது. எப்படின்னா நம்ம இந்த உடல் இல்லையா? அந்த உடல் எங்கிருந்து தோன்றியது? பகவான் இருந்தான். பகவான் தான் நமக்கு அளித்திருக்கிறார். எப்படி? இந்த பிரபஞ்சத்துல இந்த 24 எலிமெண்ட்ஸ் நம்ம பார்த்தோம். அந்த 24 எலிமெண்ட்ஸ் அந்த கலவையில நமக்கு இந்த ஜீவாத்மா அந்த உடலை நம்மளுடைய இச்சை பிரகாரமும் நம்முடைய கர்ம பலன் பிரகாரமும் இல்லை நமக்கு தகுந்த ஒரு உடல் நமக்கு கிடைக்கிறது இல்லையா? அதே மாதிரி நாலேஜ், இது நமக்கு கிடைக்கிற அறிவு எங்கிருந்து வருகிறது? பகவானிலிருந்து தான் நமக்கு வருகிறது இல்லை? ஸோ இதெல்லாம் எங்கிருந்து நமக்கு யார் கருணையால் நமக்கு கிடைக்குது? பகவானிடம் தான். இதுல நம்ம ஏதாச்சும் நம்மளா செய்யறோமா? கண்டிப்பாக கிடையாது. இப்போ நான் தான் செய்யறேன் அப்படின்னு நான் தோன்றினாலும் நமக்கு கிடையாது. எனக்கு செய்ய வைக்கிறதும் சரி, எனக்கு இதெல்லாம் கொடுத்தது, கலவையெல்லாம் கொடுத்தது யாரு? பகவான் தான். ஸோ தான் எல்லாம் செய்யறோம் அப்படின்ட்டு யாராச்சும் ஒருத்தர் நினைத்தார்னா அது அறிவின்மை ஆகும். ஸோ இதெல்லாம் இதை பற்றி தெரியறதெல்லாம் தான் விஞ்ஞானம் அப்படின்ட்டு. விஞ்ஞானம் எப்படி புத்தியினால இல்லையா? நம்ம மனது நமக்கு நம்மளுடைய நிலையை பற்றி நமக்கு கொஞ்சம் எடுத்துரைத்தாலும் இல்லை நம்மளுடைய ஆசைகள் தேவைகளை பற்றி நமக்கு எடுத்து நமக்கு இந்த சிச்சுவேஷன் நமக்கு கொடுத்தாலும் புத்தியினால் தான் என்ன மாதிரி ஆசை நமக்கு தேவை, நம்ம எதை செய்ய வேண்டும் எல்லாம் நமக்கு அது புரிய வைக்க முடியும் புத்தியினால் தான். ஸோ அதுதான் விஞ்ஞானம். நம்ம அன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா பஞ்சபுட்சத்துல. ஸோ விஞ்ஞானமயான்னு சொல்லும்போது அந்த நிலையில வருது. ஸோ இந்த பகவானை பற்றி புரிந்து கொண்டு பகவான் தான் எல்லாவற்றுக்கும் மூல காரணம் என்பதை தெரிந்து கொண்டுள்ளது விஞ்ஞானம். அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதுதான் பர்ஃபெக்ட் நாலேஜ். பகவான் தான் எல்லாவற்றுக்கும் காரணம். அவரால் தான் நம்ம எல்லா செயல்களும் செய்கின்றோம்
நாம் செய்யக்கூடிய செயல்கள்லாம் பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள், அவருக்காக கொடுக்கிற செயலா இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரை சென்றடைய முடியும். நம்முடைய இலக்கு எங்க? பகவான். ஸோ அதுதான் நம்ம வந்து அர்ஜுனர் கேட்ட கேள்விக்கு நம்ம இலக்கு எது? பகவான் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அதுதான் நம்ம பார்த்தோம் இப்போ. ஓகே, அடுத்து படிங்க மாதாஜி. ஓகே, இதுல வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் இல்லையா? இந்த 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 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஓகே, அப்புறம் சொல்றேன். சிவகாமி மாதாஜி படிக்கிறீங்களா? 19th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே இதி கிருஷ்ணா. க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தாம் சமாதக மத்பக்த ஏதத் விஜ்ஞாய மத்பாவயோபயத் பத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம், உடல், க்ஷேத்திர, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு? இவ்வாறாக செயல்களின் களம் அப்படின்னு என்ன? உடல், க்ஷேத்திரம் இல்லையா? அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்படுகின்றன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு என்னுடைய இயற்கையை அடைய முடியும். ஸோ இங்க வந்து இதை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? எல்லாருக்கும் முன்னாடியே பார்த்துருக்கக்கூடிய ஒரு படம். 2 பட்சிகள் இருக்கிறது, அது ஒரு மரத்தின் மேல இருக்கிறது இல்லையா? 2 பட்சிகள். ஸோ இதுல இதை விளக்க முடியுமா? இந்த படத்தை யாருக்காச்சும் விளக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க, மணிகண்டன் பிரபு சொல்லுங்க. ஒரு பட்சி வந்து பழத்தை சாப்பிடுது, ஒரு பட்சி அதை வேடிக்கை பார்த்துட்டு. அந்த பழம் சாப்பிட்ற பட்சி ஜீவாத்மா, அதை வேடிக்கை பார்க்குற சக்தி வந்து பரமாத்மா பிரபு. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட். ஸோ அது எதை குறிக்கிறது? இதுல நமக்கு என்ன தெரிகிறது? அந்த பழத்தை அனுபவிக்கணும், இந்த பிரபஞ்சத்தை அனுபவிக்கணுங்கிற அந்த ஆசை தான் வந்துட்டு இந்த பட்சி துன்பப்படுறதுக்கான காரணம் அப்படின்னு. கரெக்ட். ஸோ இது என்னன்னா இந்த 2 இருக்கு. ஜீவாத்மா, பிரபுஜி எல்லாம் எடுத்துரைத்த மாதிரி ஒன்று வந்து ஜீவாத்மா, இந்த பழத்தை பட்சிக்கிற அந்த இருக்கு இல்லையா? அதை வந்து அந்த பட்சி வந்து பழத்தை சாப்பிடுகிற பட்சி வந்து ஜீவாத்மா. ஏன்னா அப்படின்னா இந்த ஜீவாத்மாக்கள் தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா இது இருக்கு இல்லைங்களா? என்ன சொல்றது, சென்சஸ், நம்மளுடைய இந்த புல இன்பத்தில் ஈடுபடுகின்ற பழங்கள்னா புலன் இன்பங்கள். இந்த புலன் இன்பங்களை தேடி, இந்த பழங்களை தேடி இந்த ஒரு பட்சி வந்து தேடி அதனை அனுபவிக்க பார்க்கிறது. அதை அனுபவிக்கும் போது என்ன ஆகுறது? அது ஏதாச்சும் அதுக்கு வந்து ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கா? கிடையாது. ஏன்னா அது வந்து பசி பார்க்கறது, பசி மட்டும் இல்லை, அது புலன் இன்பத்திற்கு அந்த பழங்கள் எல்லாம் பார்த்து அது உண்ண பார்க்கிறது. வேற எதுவும் அது மனசுல கிடையாது. ஆனால் அது கூட இருக்கிற இந்த இன்னொரு பட்சி, அது என்ன? பரமாத்மா. அது இந்த பட்சி வந்து இந்த பட்சி இதெல்லாம் பண்ற இந்த புலனின்பத்தில் ஆழ்ந்திருக்கிற இந்த பட்சியை பார்த்து அது அவளாக எப்போ வந்து அது வந்து இந்த பரமாத்மா இந்த பட்சியை பார்க்க போகிறது அப்படின்ட்டு அது ஏங்குகின்றது. எதனால் ஏங்குகின்றது? ஸோ இந்த பக்ஷணத்தை வந்து உணர்வு மட்டும் வந்து அதோடைய வேலை கிடையாது இல்லையா? ஸோ அதை தான் வந்து இந்த பரமாத்மா பார்க்கிறது. இந்த பட்சி வந்து இந்த 2வது பட்சி வந்து இந்த உணவு, இந்த பழத்தை புசிக்கிறது மட்டும்தான் வந்து அதோடைய வேலையை நினைச்சிட்டு இருக்கிறது அப்படின்ட்டு அது கவலையிட ஒரு ஆதங்கத்தில் அது பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த பட்சி சாப்பிட்டுருக்கலாம், ஏன் இந்த பட்சி சாப்பிடல அப்படின்னு நினைச்சோம்னா என்ன? அது அந்த பட்சி வந்து இந்த புலன் இன்பத்திற்கு பிறகு போடுது. எதற்காக நம்ம வந்து சாப்பிட வேண்டும்? நம்மளுடைய நம்ம அப்கீப் இல்லையா? நம்ம வந்து ஆர்த்தியை நம்ம வந்து ஷுட் நாட் ஈட் மோர் இல்லையா? தேவையானது மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். நம்ம வந்து வாழறதுக்கு தான் உண்ணணுமே தவிர உண்ணறதுக்கு வாழக்கூடாது. உண்ணறதுக்கு நம்ம வாழும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அது நம்ம புலன் இன்பத்திற்கு நம்ம அடிமையாக விதம். ஆனால்
நம்ம வந்து உயிர் வாழ்றதுக்கு நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகுது? அது நம்ம தேவையானது மட்டும் கொஞ்சம் எடுப்போம், அவ்வளவுதான். பாக்கி என்ன பகவானே நம்ம நினைப்போம் இல்லையா? நம்மளுடைய இலக்கினை நம்ம வந்து ஏற்றுறதுக்கு தான் நம்ம பார்ப்போம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி புலன்களை புலன் இன்பத்திற்கு வேண்டி நம்முடைய நேரத்தை வீணாக்க மாட்டோம். அதுதான் இந்த பக்ஷி இந்த இருக்கு இல்லையா? இந்த பக்ஷி இந்த இந்த ஃபேமஸ் இமேஜ் இது. இது நம்ம மனசுல எப்பவும் நம்ம மனதை வச்சிருக்கணும். ஸோ உடல், அறிவு, ஞானம், அந்த பொருள் நம்ம அவருடைய எங்க நம்ம இலக்கு இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பகவான் நமக்கு சிம்பிள் எடுத்துரைத்துள்ளார் இந்த ஒரு ஸ்லோகத்தினால. நம்மளுடைய இலக்கு என்ன இருக்க வேண்டும்? பகவான் தான் இல்லையா? நம்மளுடைய அறிவு என்ன இருக்க வேண்டும்? நம்ம வந்து ஜீவாத்மாக்கள் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் நம்ம எங்க இருக்க வேண்டியவர்கள்? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஆன்மீக உலகத்தில் பகவானோட இருக்க வேண்டும். அது நமக்கு தெரியணும். பகவானுடைய நம்ம நித்திய சேவகனாக இருக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய அறிவு இல்லையா? இதுக்கு இருக்க களம் நம்ம இந்த பூமியில் தோன்றிவிட்டோம். நம்ம வந்து இந்த களம் என்ன? நம்ம இந்த உடல். ஸோ இந்த உடலை நம்ம எதற்கு நம்ம உபயோகிக்க வேண்டும்? பகவானுக்காக சேவை செய்து பகவானை சென்றடையறதுக்கு நம்ம வந்து அந்த களத்தினை அந்த உடலை நாம் உபயோகிக்க வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு இதுல இருந்து தெரியும். புரிந்து கொள்வது. சொல்லுங்க பிரபு. பிரபு, இந்த பரமாத்மா கூட இருக்கிறதுங்கிறது இந்த உடல்ல இருக்கும் போதும் சரி, அல்லது இந்த உடலை விட்டுட்டு சூக்ஷ்ம தேகத்தோட இருக்கும் போதும் சரி, இல்ல கோலக பிரதான போய் நித்திய ரூபத்துல இருக்கும் போதும் 3 இடத்துலயுமே இருப்பாங்களா பிரபு? ஆமா, தட் இஸ் நம்ம வந்து இந்த உடல் இருக்கும்போதும் சரி, சூக்ஷ்ம உடல் இருக்கும்போதும் சரி, இது ரெண்டு சமயத்திலும் நம்ம பரமாத்மா இருப்பார். நம்ம வந்து கோலகத்துக்கு செல்லும் போது நம்ம பகவானுடைய சந்நிதி, அங்கதான் பகவான் இருக்கு. அப்போ பகவான் சந்நிதி, அப்போ பரமாத்மா தேவையில்லை. நம்ம வந்து இந்த ஆத்மா பகவானுடன் அந்த சந்நிதியில் இருப்போம். நம்ம பகவானுடைய சமீபத்தில் இருப்போம். நம்ம அங்க பகவான் எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கிறார் இல்லையா? பகவானுடைய ராஜ்யத்தில் இருப்போம். ஸோ பகவான் இல்லாத இடத்தில் தான் வந்து இந்த பரமாத்மா நம்மளை வந்து நம்மளுக்கு வந்து வழிகாட்டுகின்றது. ஓகே பிரபு. ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. குட் கொஸ்டின். ஸோ இவற்றை பற்றிய விஞ்ஞானத்தை பக்தர்கள் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து பக்தர்கள் அல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக புரியறதுக்கு சான்ஸே கிடையாது. அவர்கள் விதண்டாவாதம் தான் இதுல இருந்து வரும். ஏன்னா அவர்களுக்கு அந்த அளவுக்கு தான் அறிவு இல்லையா? நம்ம போய் ஒரு சின்ன 2 வயசு குழந்தைகிட்ட போய் பித்தாகரஸ் தியரமும் ஆர்கிமிடிஸ் பிரின்சிபலும் இதெல்லாம் நம்ம சொன்னா அவங்களுக்கு என்ன புரிய போகுது இல்லையா? அந்த மாதிரி தான் அது. கிருஷ்ண மறுபடியும் பக்தர்களால் மட்டும் அதான் மத் பக்தா என்று சொல்கிறார். பக்தி யோகத்தின் முக்கியத்துவத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பக்தி யோகம்னா எதனால? எதற்கு பக்தி யோகம் செய்யணும்? நம்ம பகவானை சென்றடையறதுக்கு நம்மளுடைய ஃபைனல் இலக்கு இல்லை, ஃபைனல் டெஸ்டினேஷன் என்ன? பகவான். அதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்கணும், புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கை. ஹரே கிருஷ்ணா. கொஸ்டின் அது. ஓகே. வாழ்க்கையின் பாடம் என்ன? இதுல இருந்து நான் இவ்வுடல், இது மிகவும் வெறுப்பதாய் உள்ளது. நான் ஆத்மா, இது உண்மையிலேயே விடுவிப்பதாய் உள்ளது. இது 2 நிலையில. நான் இவ்வுடலா? கண்டிப்பா கிடையாது. எப்படி நான் இவ்வுடல் கிடையாது. அந்த உடல் வந்து என்ன? ஒரு டெம்பரரி வெஹிக்கிள் தான் அது. அதனால அது வெறுப்பதாய் உள்ளது. ஏன்னா நம்ம உடலோட இங்க இருந்தாலும் இங்க இந்த கட்டுண்ட நிலையில தான் இருக்க வேண்டும் நம்ம. ஆனால் நான் ஆத்மா. ஸோ என்ன? அதனால என்ன? என்னுடைய இந்த ஆத்மா வந்து இங்கிருந்து விடுபட்டு பகவான் சென்று சரணடைய வேண்டும் அப்படின்ற புரிதல் தான் நம்ம மனதில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஸோ அடுத்த பாடம். பிரபுஜி, எனக்கு ஒரு சந்தேகம் பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, பிரம்மா படைத்தல், பகவான் விஷ்ணு காத்தல், சிவனார் அழித்தல். இப்ப பகவான் இது கல்ப முடிவுல சிவனார் வந்து ருத்ரதாண்டம் ஆடி அழிக்கிறாரு. பகவான் வந்து யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அபித்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சஜாமியம். அதாவது அதர்மிகளை அழிக்கவும் அதர்மத்தை அழிக்கவும் யுகந்தோறும் அவதரிக்கிறார் என்ன பிரபுஜி? அப்ப சிவனார் எப்படி அழிக்கிறார் பிரபுஜி? அந்த ஒரு தடவை தான் அழிக்கிறாரா பிரபுஜி? கல்ப முடிவுல ருத்ரதாண்டம் ஆடித்தான் அழிக்கிறாரா? ஓகே. இப்போ இதுல இருந்து இந்த கேள்விக்கு என்ன நம்ம புரிதல் வேணும்னா, இப்போ பிரம்மா
விஷ்ணு, சிவன் இவரெல்லாம் எங்கிருந்து தோன்றி இருக்கிறார்கள்? எங்கிருந்து தோன்றி இருக்கிறார்கள்? யாரிலிருந்து தோன்றி இருக்கிறார்கள்? பகவான் கிருஷ்ணருடைய தொப்பில இருந்து தான் பகவான் நாபில இருந்து தான் வந்திருக்காரு. ஆமா, ஆமா, பகவான் கிருஷ்ணர் நம்ம வந்து எப்படின்ட்டு அது நம்ம இன்னொரு நாபில இதுல இருந்து. பார்க்கலாம். நீங்க பாகவதம் இதெல்லாம் படிக்கும்போது இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கீங்க. ஆனா இப்ப நம்ம வந்து சிம்பிளா என்ன நினைச்சுக்கலாம்னா, பகவான் கிருஷ்ணர்ல தான் எல்லாம் தோன்றியிருக்காங்க. பகவானின் விரிவாங்கங்கள் இல்லையா? அவங்க எல்லாம் பகவானின் விரிவாங்கங்கள். சோ பகவான் தான் ஒவ்வொரு செயலையும் செய்கின்றார். காத்தல் அப்படின்னா விஷ்ணு ரூபத்தில் காக்கின்றார். காத்து, ஆமா பிரபுஜி, அது எல்லாரும் இது ஆமா மழை தர்றாரு, தண்ணி தர்றாரு, காய்கறிகள் பயிர்கள் எல்லாம் தந்து நம்மளை காக்குறாரு பிரபுஜி. ஆமா ஆமா சோ துன்பத்தை அழிக்கிறாரு, அதன்மைகளை இந்த அழிக்கிறாரு. இந்த உலகம் சிவன் அழிவு அந்த ஒரு தடவை தான், சிவன் அந்த ஒரு தடவை தான் அழிக்கிறாரா? நம்ம வந்து அழிவு வந்து ஒரு ஜீவராசி வந்து பாத்தீங்கன்னா 3 நிலையில் அழிவை சந்திக்கின்றோம். ஒரு கல்ப அழிவு முடிவு. முதல் அழிவு அப்படின்னா நம்மளுடைய இந்த உடல் இருக்கு இல்லையா? நம்ம மனிதனாக பிறந்து இருக்கிறோம். இந்த ஆமா பிரபு. உடலுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. ஸோ அந்த ஆமா. முடியும் போது அது ஒரு அழிவு. ம். அது அழியும் போது என்ன ஆகுது? நமது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இந்த சூஷ்ம இதை வச்சு நம்மளுடைய செயல்களை வச்சு இச்சை இன்னொரு உடல் கிடைக்கும். அதுவே நம்ம வந்து சரி. பகவானை நம்ம நினைத்து நம்ம இது பண்ணும்போது நமக்கு இந்த லிபரேஷன் இருந்தா நம்ம பகவானை சென்றடைய முடியும். அது ஒண்ணு. ஆனா ரெண்டாவது சிவனார் நிலை வந்து அழுத்தலோட இணைக்கிறதுக்கு அந்த ஒரு காரணம் தானே பிரபுஜி. அது ஒரு டவுட் தான் எனக்கு. அவர் சிவனோட வந்து அழுத்தல் சிவன் அப்படி. ஆமா சிவன் வந்து பாத்தீங்கன்னா தமசிக் அவர் வந்து ஆமா தமசிக் ஆமா. ஆக்டிவிட்டிஸ்க்கு அதிபதி. அவருடைய ம். கடமை அது அது அவர் இப்ப நம்ம சொல்றாங்க ஒரு மேனேஜர் கம்பெனில அவங்க மார்க்கெட்டிங் பண்றவர் ஒரு மேனேஜரா இருப்பாரு. இது வந்து ம். ப்ரொடக்ஷனுக்கு ஒரு மேனேஜரா இருப்பாரு அப்படின்னு அந்த மாதிரி இவருக்கு ம். வந்து சிவனுக்கு வந்து அவருடைய தௌத்தியம் என்னன்னா இந்த மாதிரி அழித்தல். ம். சோ ஒண்ணு வந்து சொன்ன இந்த உடல் இது. ரெண்டாவது வந்து பிரம்மா வந்து தூங்குற டைம் இருக்கு. பிரம்மாவுடைய பகல் பொழுது முடிஞ்சு பகல் நைட் பொழுது. டைம் ம். வருது. அது ம். ஒரு ரெண்டாவது அழிவு. சரி. 3வது அழிவு வந்து பிரம்மாவே அழியும் போது கல்ப முடிவு. கல்பம். ம். சோ அந்த மாதிரி 3 வகையான அழிவு உண்டு. ஓகே ம். கிளியர் சரி, மாதாஜி? சரி. நம்ம இறந்துட்டோம்னா கங்கையில போட்டா நமக்கு காதுல ராமநாமம் சொல்றாரு சிவனார் இல்லைங்களா பிரபுஜி? அது வந்து நம்ம இது நான் இப்ப நான் அதை பத்தி இன்னும் கொஞ்சம் கூட இந்த புரிதல் வர டைம்ல உங்களுக்கு அது கொஞ்சம் கூட இது தெரியும். ஆனா வந்து கங்கையில் நம்ம வந்து நம்மளை வந்து ஐக்கியமாகும் பொழுது நமக்கு அந்த பிகாஸ் கங்கை நீர் வந்து பிரஜையில இருந்து வந்தது. தட் இஸ் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருந்து நமக்கு இங்க வந்திருக்கு. அதனால புனிதப்படுவோம் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் வந்து ஓ அழியறதுக்கு சரி சரி. வாய்ப்பு உண்டு. ஓகே ஆனால் ஹரே நம்ம வந்து கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். ஹரே ஓகே கிருஷ்ணா. குட் கொஸ்டின்ஸ். ஆனா வந்து நான் என்ன கொஞ்சம் இதா இருந்தது. நீங்க இது படிச்சு நம்ம இது பகவத்கீதை முடிச்சு பாகவதம் ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி ஈசோபனிஷத்தை ஆரம்பிப்பீங்க. அப்போ வந்து இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கூட கிளாரிட்டி இருக்கும். ஓகே தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணன். ஹரே ஆனா கிருஷ்ணா. வெரி குட் ஹரே கொஸ்டின். ஹரே கிருஷ்ணன். எல்லாரும் நல்ல கேள்வி தான் கேட்குறீங்க. வெரி குட் கொஸ்டின்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். ஸோ ஹரே இன்னொரு கிருஷ்ணா. வார்டு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ கட்டுப்பாடாளர் மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ண முடியுமா? கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே தேங்க்யூ. கட்டுப்பாட்டாளர்களாக இருக்க முயல்வதை விட நாம் கட்டுப்பாட்டை கிருஷ்ணரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஏன்னா அவர் தான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோலர் இல்லையா? அது நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை அளிக்கும். இது நம்ம பார்க்கிறோம். ஓகே 20வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யாநதி உபோஹதி விகாரம்ஷ குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சொன்னால எல்லாம் வந்து பகவானிலிருந்து தான் தோன்றியுள்ளது. இதற்கு வந்து ஜட இயற்கையிலும் உயிர்வாழி ஆரம்பமற்றவை என்ன? இது இந்த அவருடைய பகிரங்க சக்தியினால் தான் எல்லாம் உண்டாகின்றது.
பகவானுடைய பகிரங்க சக்தி எப்போ உண்டாயிருக்கு இல்லையா? எப்பொழுதும் உள்ளதுதான், அது எட்டர்னல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜட குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. இதெல்லாம் அதில் அவரிலிருந்து தோன்றியது தான். இது வந்து ப்ராடக்ட்ஸ் ஆஃப் தட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருடைய பகிரங்க சக்தியினுடைய ப்ராடக்ட்ஸ் அது எங்கேயும் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா இங்கிலீஷ்ல. தேர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் மோட்ஸ் ஆஃப் மேட்டர் ஆர் ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ ஜீவன்கள் குணங்கள், இயற்கையின் குணங்கள், பரமாத்மாவின் குணங்கள் எவ்வாறு பக்குவம் அடைகிறது என்பதை நம்ம பார்ப்போம். ஜீவன் குணங்கள் என்ன? ஆரம்பமற்றது. அதே மாதிரி பௌதிக இயற்கையை அனுபவிக்க நினைப்பதால் உயிர் வாழி கஷ்டப்பட வேண்டி உள்ளது இல்லையா? அதனாலதான் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றி இருக்கிறோம் நம்ம. அது பௌதிக இயற்கை வெறுப்பு. ஏன்னா அது நமக்கு அதனால கட்டுண்ட நிலையில் தான் நம்ம செல்வோம். ஸோ இந்த கட்டிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பகவானை நாம் சேவிக்க வேண்டும். செயல் மற்றும் விருப்பத்தை பொறுத்து 84 லட்சம் உயிரினங்கள் உள்ளன இல்லையா? ஸோ நம்மளுடைய செயல், நம்ம இச்சை, இதை பொறுத்து நமக்கு அடுத்த உடல் கிடைக்கிறது. ஆனா பகவானை சேவித்தால் நாம் பகவானை சென்றடைய முடியும். இது ஜீவன்களின் குணங்கள். ஸோ இயற்கையின் குணங்கள் என்ன? தட் இஸ் ஆரம்பமற்றது. ஏன் ஆரம்பமற்றது? பகவானுடைய பகிரங்க சக்தி எப்பொழுதும் உள்ளது. அது தற்காலிகமான தோற்றம். இது வந்து தற்காலிகமான தோற்றம் தான். ஏன்னா இப்போ ஒவ்வொரு பிரபஞ்சம் வந்து தற்காலிகம். இப்போ இங்க ஒரு முரண்பாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பமற்றதுன்னு சொல்றீங்க, தற்காலிகம்னு சொன்னாது. ஸோ எது ஆரம்பமற்றது? பகவானுடைய இந்த சக்தி ஆரம்பமற்றது. அதனால பகவானிலிருந்து தான் வருகிறது. ஆனால் இந்த தோற்றம் இருக்கு இல்லையா, இந்த பிரபஞ்சமான தோற்றம் இல்லையா, இந்த அண்டம் அப்படின்னு ஒரு தோற்றம் இருக்குது இல்லையா, இல்லை இந்த உடல், அந்த மாதிரி இந்த இயற்கை இல்லையா, இந்த பிரகிருதி சொல்ற அது தோற்றம் என்ன? அது வந்து இந்த பர்டிகுலர் தோற்றம் தற்காலிகமானது, மாறிக்கொண்டே இருக்கிறது. இதற்கேற்ப நம்மளுடைய இச்சை, நம்மளுடைய அந்த செயல்கள் இதெல்லாம் அதற்கேற்ப மாறிக்கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி அந்த முக்குணங்கள் இருக்கு. நமக்கு முக்குணங்கள் எல்லாரும் ஒரே குணங்கள்ல இருக்கோம், மாறி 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 தான் இருக்கிறோம். ஸோ கட்டுண்ட நிலையில் இருக்கிற வரைக்கும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஜீவனுக்கு அது தங்கும் உடலை அளிக்கிறது. ஜீவனை முக்குணங்களில் கட்டுப்படுத்துகிறது. இது இந்த இயற்கை இல்லையா? இது வந்து இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து விட்டாலே இந்த முக்குணங்களில் நம்ம வந்து சரணடைய வேண்டும். எப்போ? மகாமாய் இந்த முக்குணங்களுக்கு அடிமையாகும் போது. ஆனால் பகவானுக்கு அடிமையாகும் பொழுது இந்த முக்குணங்கள் நம்மளை சீண்டாது அப்படின்ட்டு நமக்கு புரியுது. ஸோ வாழ்க்கை பாடம் என்ன? மீண்டும் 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 இயற்கை என்னை தோற்கடிக்கிறது. நான் எனது அன்பை தவறான இடத்தில் செலுத்துகிறேனா அப்படின்ட்டு யாரு ஒரு இன்டெலிஜென்ட் பர்சன் தெரிவிக்கிறார். தவறான இடம் என்றால் என்ன? கட்டுண்ட நிலையில் நம்ம புலனின்பத்தை நாம் வந்து தேடி செல்லும் போதுதான் நம்மளுடைய அன்பை நம்ம பற்றை தவறான இடத்தில் நாம் செலுத்துகின்றோம். ஆனால் அதே வந்து நம்ம பகவான் இடத்தில் செலுத்தும் போது என்ன ஆகிறது? அது வந்து உயர்ந்த நிலையை நம்ம சென்றடைய செய்யும். அப்படி பார்த்தா என்ன, நம்மளுடைய ஃபேமிலி இல்லை நம்ம இதெல்லாம் நம்ம அவங்களெல்லாம் இது பண்ணக்கூடாதா? அவங்கள நம்ம வந்து நம்ம அவங்க மேல அன்பு செலுத்தக்கூடாது அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்புக்குள்ளில் நம்ம செய்ய வேண்டும். அது தவிர அதே நினைத்து நம்ம அதே கதி அப்படின்னு நினைத்து பகவானை மறந்து நம்ம செயல்படக்கூடாது. அதுக்குதான் உன்னதமான ஒரு எக்ஸாம்பிள் என்ன? பரத மகாராஜா இல்லையா? பரத மகாராஜா அந்த மான் அவர் எந்த பாவபக்தியில் இருக்கார், அது உயர்ந்த நிலையில் இருக்கார். அவரு அப்பேற்பட்டவரை வந்து ஒரு மான் மேல அவர் வந்து சகதாபம் காமித்து அவருடைய பகவானில் இருக்கிற அந்த பக்தியை வந்து குறைந்து விட்டது. அதனால என்ன ஆகுது? அவருக்கு வந்து முக்தி அடைய முடியும். பிரேமையை அடைய பகவானிடம் பிரேமையை வந்து அடைய முடியவில்லை அவருக்கு. அதனால மீண்டும் அவர் வந்து அந்த பிறவி எடுக்க வேண்டி வந்தது இல்லையா? அது நமக்கு தெரியும் அந்த கதை. ஸோ அந்த மாதிரி நம்ம அன்பை வந்து எங்கு செலுத்துகின்றோம் என்பதை நாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும். ஸோ புலன் இன்பத்திலோ இல்லை பௌதிக ஆசைகளிலோ நம்ம அன்பை செலுத்தாமல் பகவான் அன்பை செலுத்த வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு இருந்து தெரிகிறது. வாழ்க்கையின் பாடம் அது. ஸோ பரமாத்மா குணங்கள் என்ன? அவர் உன்னத அனுபவிப்பாளர், சுப்ரீம் என்ஜாயர் சொல்லுவாங்க இல்லையா, அது உரிமையாளர். அவர் எல்லாத்துக்கும் ப்ரொப்ரைட்டர். அவர் தான் எல்லாவற்றுக்கும் சாட்சி. எப்படி நம்ம வந்து மனதில் பரமாத்மாவை நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் அது வந்து அவர் சாட்சியா இருக்காரு. இப்போ யாரும் பார்க்கல நம்ம நினைக்கலாம் தவறுகள் செய்யும் பொழுது எல்லாம்.
கிடையாது. பரமாத்மா பார்த்து கொண்டே தான் இருக்கிறார் அவர். அதே மாதிரி அனுமதி அளிப்பவர். அவர் வந்து என்ன சொல்றது, நல்லது கெட்டது கெட்டது செய்யும்போது உள்ளேருந்து ஒரு ஒரு வாய்ஸ் கேட்கும் இல்லையா, உள்ளேருந்து நமக்கு ஒரு உணர்வு வரும், செய்யறது சரியில்லைப்பா அப்படின்ட்டு. ஆனா திருப்பி நம்ம செய்வோம். ஆனா அனுபவி கொடுத்துரு, ஓகே நீ அனுபவி, அதனால என்ன பண்றது, ஓகே வேணாம்னு நான் சொல்லிட்டேன், ஆனா நீ செய்யணும் விரும்புறியா பண்ணிக்கோ. ஸோ பகவான் வந்து நம்மளோட எந்த இச்சையும் வந்து தடுப்பது கிடையாது, அதுக்கு அனுமதி கொடுக்கிறார் அவர். ஸோ வாழ்க்கை பாடம் என்ன, தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள் என்னத்தை, கிருஷ்ணரை பார்த்து கொண்டே இருக்கின்றார் அப்படின்ட்டு. ஸோ கிருஷ்ணர் வந்து நம்மளை வாட்ச் பண்றாரு, பரமாத்மாவாக நம்மளுக்குள்ள இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்ம என்ன தவறுகள் செய்தாலும் வந்து யாரும் பார்க்கலன்னு நினைக்கக்கூடாது, கிருஷ்ணருக்கு வந்து எல்லாம் தெரியும். அதற்கேற்ற மாதிரி பலனை நம்ம அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ ஜட இயற்கை புருஷர் வித்தியாசம் என்னன்னா, ஜட இயற்கையானது படைப்பிற்கு முன் ஜட இயற்கையானது பரமபுருஷ பகவானான மகாவிஷ்ணுவில் லயித்திருந்தது, மகாவிஷ்ணுக்குள்ள இருந்தது. படைப்புக்கு படைக்கப்படும் போது இந்த உயிர்வாழிகள் இந்த ஜட உலகில் செயற்பட்டு ஆன்மீக உலகில் நுழைவதற்கு தங்களை தயார் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஸோ நீங்க இந்த கிரியேஷன் பத்தி படிக்கும்போது ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம் நமது பாகவதத்துல. புருஷர் எப்படி, எஜமானர், கட்டுப்படுத்துபவர், அனுபவிப்பவர், உரிமையாளர் மற்றும் பராமரிப்பவர். ஜீவன் எஜமான் அல்ல. ஸோ ஜீவாத்மாக்கள் நம்ம வந்து நான் தான் எஜமான் நினைக்கக்கூடாது. ஆனால் எஜமானை போன்ற மனநிலை உள்ளவன். ஏன்னா நமக்கு இந்த உடல் நமக்கு இருக்கிறதுனால அந்த உடலை கட்டுப்படுத்தும் போது ஓ நான் தான் எஜமான் அப்படின்னு தோணும். ஆனால் அது சரி கிடையாது. நம்மளுடைய லிமிட்டேஷன்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பகவான் தான் எல்லாத்தோட சுப்ரீம் கண்ட்ரோலர்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் சில சமயம் புருஷ என்று குறிப்பிடப்படுகிறார். ஸோ புருஷர் அப்படின்னா யாரு, என்ஜாயர். ஆனால் சுப்ரீம் என்ஜாயர் யாரு, பகவான் தான். அதனாலதான் சொல்லுவாங்க எல்லா ஜீவராசிகளும் வந்து பாத்தீங்கன்னா ஃபெமினைன் ஜெண்டர் தான். ஆணாக நம்ம வந்து இந்த உடல் நமக்கு கிடைத்திருந்தால் கூட நம்ம வந்து ஃபெமினைன் தான். ஏன்னா பகவான் தான் சுப்ரீம் என்ஜாயர், அவர் தான் வந்து புருஷர், மகா புருஷ உத்தமர். நம்ம எல்லாம் மற்ற உயிரினங்கள் எல்லாம் வந்து ஃபெமினைன் என்ஜாய், தட் இஸ் டு பி என்ஜாய்டு பை த லார்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உயர்ந்த வாழிகளான உயிர்வாழிகள் எவ்வாறு இந்த ஜட இயற்கையின் தொடர்பில் வந்தனர் என்பது அவ்வளவு முக்கியம் இல்லை. இதிலிருந்து எப்படி வெளியேறுகிறோம் என்பதுதான் கவனம் செலுத்த வேண்டியது. ஸோ நம்ம இந்த பிறப்பு, நமக்கு இந்த உடல் கிடைத்தது, இந்த மனித உடல் ரொம்ப அரிதானது நமக்கு தெரியல. இந்த 84 லட்சம் வகையான இந்த உடல்ல இருந்து நமக்கு வந்து இந்த மனித உடல் கிடைத்து ரொம்ப அரிது. ஸோ அந்த மனித உடலை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், நம்ம இலக்கான என்ன, பகவானை சென்று அடையக்கூடிய செயல்களுக்கு நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம தெரியும். பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அடுத்த ஹரே கிளாஸ்க்கு கிருஷ்ணா. எல்லாரும் டிவோட்டிஸ் வந்துட்டாங்க பிரபுஜி. ஓ சாரி, நான் நீங்க ஃப்ரைடே மறந்துட்டேன். மாதாஜி சாரி, நீங்க சொல்லுங்கன்னு ஞாபகப்படுத்துங்க. சாரி மாதாஜி, ரியலி சாரி. பிரபுஜி எந்த மாதாஜி கிளாஸ் பிரபுஜி? வடிவகரிசி மாதாஜி கிளாஸ் தானே போவோம். வடிவகரிசி மாதாஜி வரல, டிவோட்டிஸ் எல்லாம் வந்துட்டாங்க அடுத்த ஓகே கிளாஸ். ஓகே, we should end the session. நம்ம அடுத்த செஷன் வெட்னஸ்டே பார்க்கலாம். நம்ம எல்லா டிவோட்டீஸ்க்கும் வந்து தேங்க்ஸ் ஃபார் ஜாயினிங். ஸோ அடுத்த செஷன்